Good evening, everyone. We are all here celebrating storytelling and the storyteller, Anjali. Yeah. I am going to tell you all a story of how I met Anjali's parents, Babu and Yamuna, and why it is important for me to tell the story right now here. I have known the family for almost a decade now, almost close to 10 years now. One of our common friends from East Coast, he called me and said, Dheepa, could you please help one of my friends, Babu? He wants to get into films. For some reason, I thought this person, Babu, wanted to become an actor. I don't know why I got that impression. So when Babu called me, so I was like, I'm so glad that you want to get into films and you want to become an actor. He said, no, Dheepa, no. He interrupted me and said, I want to become an AD. I said, what? I want to become a director eventually, but I want to become an AD. My jaw dropped, literally. I said, who is this person who wants to move back to India to become an AD? Because not everyone would be lucky enough to work with a director like Raja here, who treats his, people who from the industry know what I'm talking about. And I asked him, how about your family? Are you married? Because I didn't have any clue about who this person was that time. And he said, yes, I'm married. The whole conversation was so weird. Then I said, how about kids? He said, I have two kids, Anjali and Akhil. I said, okay. And that was the moment I thought I was the chosen one to stop Babu from entering the film industry. It was my duty to advise him, educate him, and enlighten him about the plight of the ADs here in the Tamil industry. That's what I thought. He heard me. I was discouraging him during the whole conversation. Then he said, Dheepa, now or never. I have to do this. That really touched me, the way he told me that. Then rest is all history, and now he's a very good filmmaker, and people associated with Babu, you all know how good a creator, a writer he is. So during that conversation and after that, the reason why I'm talking about this is about two things. One is the passion. Second is the clarity. And at, during the end of the conversation, I asked him, it's fine, Babu, but is your wife okay with you doing this? Are you okay? I mean, she okay with you guys relocating to India? And he said, yeah, she's totally supportive of this, and then she's going to support me throughout. So until that minute, I was curious to meet who this person, Babu, is. My curiosity got shifted after that. I wanted to see who this Wonder Woman is. So when most, I'm not generalizing here, most of the women are worried about the future and the security and the savings and all that. There was a woman who was willing to pack her bags and move back to India, relocate to India from US, comfortable life, to pursue, for her husband to pursue his dreams and passion. So that passion and the clarity, I'm seeing that in Anjali. So she's so passionate about whatever she's doing. I have seen her from probably 5.5, 6 years old. And the clarity with which she has written, I knew that she was going to become an author one day, but I never ever thought that it would happen at the age of 14. I'm so excited for you, Anjali, and I'm so happy for you. I'm really looking forward to reading all your future works. Good luck, Anna. Bye. அனைவருக்கும் வணக்கம். நூல் வெளியீட்டு விழா நான் அதிகம் போனது இல்லை. லைஃப்பில் வந்து ஒரு 10 to 15 நூல் வெளியீட்டு விழா போயிருப்பேன். அதில் 13 வந்து அப்பாவோட புத்தக வெளியீட்டு விழாவாக இருக்கும். நிறைய பேர் இருக்காங்க, எல்லாம் நிறைய புத்தகங்கள் படிக்கிற ஆளுங்க இருப்பாங்க. நம்ம பத்ரி சேஷாத்ரி இருக்கார், அவர் ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு நாளும் ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருப்பார். ராஜா நிறைய படிப்பாங்க. எனக்கு அவ்வளோ படிக்கிற பழக்கம் இல்லை. எனக்கு வந்து பாபு அவர்கள் வந்து அறிமுகம், ரொம்ப நீண்ட நாள் அறிமுகம்னா இல்லை, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இந்த நூலை கொடுத்து இன்வைட் பண்ணுறதுக்கு, இந்த விழாவுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக வந்தாங்க. எனக்கு அவர் வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. நான் இந்த இதுக்கு வரணும் அப்படின்னு நான் நினச்சதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து அஞ்சலி தான், அஞ்சலி வெங்கடேசன். அந்த புத்தகம், அந்த புத்தகத்தில் இருந்த கதை, அந்த கதை அந்த இதில் இருந்த ஓவியங்கள் எல்லாமே பார்த்துட்டு எனக்கும் வந்து இதில் வந்து உண்மையாக சொல்லணும்னா எனக்கும் வந்து ஆச்சரியம் இல்லை, பெரிய ஆச்சரியம் இல்லை. மகள் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, ஆனால் ஆச்சரியம் இல்லை. ஏன்னா எனக்கு அஞ்சலி படிக்கிற பள்ளி பற்றி தெரியும். என்னுடைய மகனும் அதே பள்ளியில்தான் படிக்கிறான்.
பார்க்குற பார்வை, நம்ம சமூகத்தை வந்து நம்ம எப்படி பார்க்குறோம்ன்ற பார்வை, நம்ம வந்து கூட இருக்கிற எல்லா உயிர்களும் மரங்கள் செடி கொடி புழு பூச்சி எல்லாமே ஒன்று தான், நம்ம எல்லாமே ஒன்றா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குற பார்வை, இது மாதிரியான நிறைய தத்துவங்கள் அந்த எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அந்த பள்ளியிலேருந்து வருது. அந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் இந்த புத்தகத்தில் என்னால் பார்க்க முடிச்சது. ஓவியங்களா, கதைகளா, காட்சி அமைப்புகளா, க்ளியோன்ற அந்த ஒரு தெருநாயோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து, ஒரு சென்னை முழுக்க கூட்டிகிட்டு போயிட்டு சத்யம் தேட்டரோட வந்து பட்டர் பாப்கார்னோட வாசத்துலேருந்து அப்படியே ஒரு மஞ்சள் வெயில் வந்து அடிக்கிற ஒரு சாலையிலேருந்து, ஒரு மண் கோட்டூர்புரத்தில் ஒரு மண்மேடு குவிச்சு வச்சுட்டு இருக்கிற அந்த அந்த சாலைகள் எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு நாய் நடந்து போகும்போது அது கூடயே ஒரு நாயோட நாயாக நம்மளும் நடந்து போகிற ஒரு ஒரு உணர்வை வந்து இந்த நூல் வந்து கொடுத்துச்சு. எனக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும் இதை பற்றினா. ஓவியங்கள் அதே மாதிரி தான், அந்த ஒரு நாயோட வந்து அதோட ரோமங்களை வரையும் போது அந்த ஒவ்வொரு ரோமங்களுக்காகவும் எடுத்துக்கிட்ட அந்த நேரம், அந்த சிரத்தை, அது அந்த நாயை வந்து உண்மையில் தடவி கொடுக்குற மாதிரியான ஒரு உணர்வு அதை பார்க்கும்போது ஏற்படுது. இது மாதிரி அஞ்சலி மாதிரி நிறைய பேர் உருவாகணும், அஞ்சலி இதே மாதிரி நிறைய எழுதணும், இது மாதிரி நிறைய நூல்கள் வெளியாகணும், இது மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து உருவாகணும், அதுக்கு இது மாதிரியான பள்ளிகள், இது மாதிரியான பெற்றோர்கள் நிறைய உருவாகணும். ஸோ ஜெயஸ்ரீ நம்பியார் அவங்க இங்கே இருக்காங்க. இது இந்த மாதிரியான ஒரு அனுபவம், ஒரு பள்ளின்றது வந்து ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான ஒரு அனுபவம், அதுதான் எல்லாத்துக்குமே அடித்தளம் அமைச்சு கொடுக்குது. இந்த அனுபவம் வந்து ஒரு 200-300 குழந்தைகளுக்கு மட்டும் போயிடக்கூடாது, அது நிறைய பேருக்கு வரணும். இது மாதிரி நிறைய பள்ளிகள் மலரணும், அப்போ தான் இது மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் வெளியில் வரும். நம்ம நாட்டில் நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு வந்து நம்ம ஒரு மெக்கானிக்கலாக படிச்சுட்டு வரவங்களால் தீர்வுகள் கொண்டு வர முடியாது. வாழ்க்கையை வித்தியாசமாக பார்க்குற இந்த உலகம் எல்லாம் ஒன்று, எல்லா மனிதர்களும் ஒன்று, எல்லா மொழியும் ஒன்று, எல்லா நாடும் ஒன்று, எல்லா நதிகளும் ஒன்றுன்னு பார்க்குற மாதிரியான குழந்தைகளை நம்ம உருவாக்கணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரம்ப புள்ளியாக அது நான் பார்க்குறேன். அஞ்சலிக்கும், அஞ்சலியோட பெற்றோருக்கும், அஞ்சலியோட பள்ளி ஆசிரியர்கள் எல்லாருக்கும், அவங்களோட குடும்பத்துக்கும், அவரோட தோழிகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஹாலிவுட், பாலிவுட், கோலிவுட் படங்களை பற்றி நான் லேட்டஸ்ட் அப்படி தெரிஞ்சுக்கணுமா? உங்களுடைய ஃபேவரட் செலிபிரிட்டிஸ் உடைய ஈவெண்ட்ஸ், கேலரிஸ், அதுக்கப்புறம் காசிப்ஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா? சினிமாக்காரன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.